கொத்து இது கன்னியாகுமரியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு ஹெல்த்தி ஸ்நாக் பார்த்துடலாமா? அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் மென்ஷன் பண்ணிக்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் அரை கப் பச்சை பயிரை போட்டுட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வறுத்து எடுத்துருங்க. அதுக்கப்புறம் 1/3 கப் தேங்காவையும் போட்டு இதையும் நல்லா வறுத்துருங்க. பச்சை பயிறு தேங்காய் ரெண்டுத்தையும் ஆற விட்டுருங்க. ஒரு பாத்திரத்தில் 1/3 கப் தண்ணி, 1/3 கப் கருப்பட்டி ஒரு வெல்லம் சேர்த்து நல்லா கரைச்சிடுங்க. ஆல்ரெடி நம்ம ஆற வச்சுருந்த பச்சை பயிறு, தேங்காய், 2 ஏலக்காய் இதையும் சேர்த்து நல்லா பவுடர் ஃபார்மில் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடுங்க. நம்ம வச்சுருந்த பாகியும் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அரைச்சி வச்சுருந்த பவுடரையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் மாதிரி எடுத்துக்கோங்க. இது தனியாக சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இதுக்கப்புறம் அரை கப் அரிசி மாவு, அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, இது நல்லா தண்ணி ஊற்றி ஒரு போரிங் ஃபார்முக்கு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டையை இதில் டிப் பண்ணிவிட்டு எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுத்தால் சூப்பரான மொறு முந்திரி கொத்து ரெடி. ட்ரை பண்ணுற எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ.